அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மிஸ்ஸஸ் கேஷுவல் vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு வித்தியாசமான vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் உங்ககிட்ட வந்துட்டு வெஜிடபிள் மார்க்கெட்டில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதே மாதிரியே இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறது வந்துட்டு கோழி, ஆடு, அப்புறம் பெட் அனிமல்ஸ் இதெல்லாம் வாங்குற மாதிரி ஒரு சந்தை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நானும் இது அப்போ தான் ஃபஸ்ட் டைம் போனேன். எனக்கும் ரொம்பவே நல்லா, என் பையனும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணான். எனக்கும் டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இது அப்படியே நம்ம ஊர் மாதிரி தாங்க இருந்தது. ஸோ அதனால் நான் வந்து உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் நான் கொடுக்கல. ரியலாக இருக்கட்டும், நேச்சராக இருக்கட்டும், நான் அப்படியே விட்டுட்டேன். ஸோ நாய்ஸியாக இருந்ததுன்னா ஐ எம் ஸோ சாரி. பட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்ஸ் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து அந்த என்ட்ரன்ஸு, அந்த இடத்துல போகிறதுக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பெட் அனிமல்ஸ், அதுக்கப்புறம் பேர்ட்ஸு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, குதிரை, கோழி எல்லாமே இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வெட்டினரியன் ஃபார்மசி அந்த சம்மந்தமான இதெல்லாம் கூட வெளியில் இருந்தது. ஸோ இந்த vlog எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் இதில் சொல்லணும்னா சந்தை. இங்கே வந்து ஆடு, கோழி இதெல்லாம் நம்ம வந்து உயிராக வாங்கிட்டு போகலாம் வீட்டுக்கு. ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பயங்கர வெயிலுங்க, பட்டையை உரிக்குது. நீங்கள் வந்து நம்ம ஊரில் வெயில் சொல்கிறீங்க, இங்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இங்கே நம்ம ஊரை விட ட்ரிபிள் மடங்கு அடிக்கும், அந்தளவுக்கு இருக்குது பயங்கரமாக. ஸ்டார்ட் ஆகி பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் தான் இருக்கும். நல்ல சூடாக இருக்குது. கண்ணை திறக்கவே முடியல, கண்ணை மூடி தான் வச்சுருக்கோம், அந்தளவுக்கு இருக்குது. சரி பார்ப்போம். நாங்களும் இப்போ தான் இங்கே ஃபஸ்ட் டைம் வரோம். எல்லோரும் ஆடுலாம் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. கெட்டா வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அப்படியே ஒரு நம்ம ஊர் அந்த சந்தை ஃபீல் தான் இருக்குது. இந்த பாருங்கள், கட்டாவை நிப்பாட்டி வச்சுருக்காங்க ட்ரக்கில். நம்ம ஊரு சத்தம், ஆடு கத்துது. சித்திக்கு என்னது, என்னது குட்ஸ்? அவனுக்கு புதுசா இருக்குது, ஜாலியா இருக்குது. ஆமா, அதெல்லாம் அவன் புக்ல தான் பாத்துருக்கான். சித்திக்கு ஹாய் சொல்லு குட்ஸ்க்கு. ஹாய். குட்ஸ் ஷீப்பா? Hi sheep, how are you? Huh? Sheep எப்படி கத்துது? கடிச்சு விட்டுருவான். நோ நோ. Hi. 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 Siddiq, do you like sheep? Sheep goat டி. ஆமா, அவருக்கு ஷீப்னா தான் தெரியுது. நவுந்துவா முட்டிரும். நம்மலாம் ஸ்கூல் போகும்போது இதெல்லாம் பின்னாடி உடையாரும். ஆனா இப்ப என் பையனுக்கு பாத்தீங்கன்னா இது புதுசா தெரியுது. சூப்பராக இருக்குது. இதெல்லாம் அப்படியே நம்ம ஊர் இது. இந்த சாப்பாடெலாம் கட்டிட்டு போயிட்டு டூர் போனால் மரத்தடியிலலாம் உட்காந்து சாப்பிடுவோம்ல. ஸோ அந்த மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வேப்பலை. சித்திக் போலாமா? ஒரே கோழிங்க சத்தம், ஆட்டு சத்தம், அப்படியே நம்ம ஊர் ஃபீல் இருக்குது. சூப்பராக இருக்குது. தம்பி வா. மாயலையா? இல்ல அப்படி இல்ல. துளசி. நம்ம வீட்டு பின்னாடி பக்கம் இருக்க கொல்லை பக்கம் மாதிரி இருக்கு. இங்கே உட்காந்துக்கிறது சிட் அவுட் மாதிரி இருக்கு. நம்ம இங்க உட்காந்துக்க உள்ள தின்ன மாதிரி. ஸோ அந்த மாதிரி. அப்புறம் இங்க உட்கார்றதுக்கு ரெஸ்டாரண்ட்டா? இது வந்துட்டு சிக்கன் அதெல்லாம் இருக்கிற ஷாப்ஸு. ஆப்போசிட்டில் உள்ளது அப்படியே வந்து மீட்டு.
முயல். சித்திக் ராபிட். இங்க பாரு சேவ கத்துது. சித்தி புறா. சித்திக் பயப்படவே மாட்டற. நானா சின்ன பிள்ளைல பயப்படுவேன் இதுக்கெல்லாம். அவன் ஜாலியா நிக்கிறான். இது வந்து பாத்தீங்கன்னா காடை. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக நம்ம இங்கே வாங்கிட்டு அவங்களே வந்து உயிரா க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. எப்பா என்னமோ வான்கோழி. சித்திக் வான்கோழி. காடை பார்த்தீங்கன்னா ஒரு காடை வந்து 5 திரம் தாங்க சொல்றாங்க. அவ்வளோ சீப்பா இருக்கு. ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து 5 திரம்னு எத்தனை வேணும்னு கேட்டுட்டாரு. ஸோ ஒரு காடை வந்து 5 திரம். ஒரு காடை 5 திரமா? பரவாயில்ல. இதெல்லாம் வந்து வாத்து அதெல்லாம் இருக்கு. அதோட குஞ்சு, புறா, சேவல், கோழி குஞ்சு. பயமா இருக்கு. ஆமா அதுக்குள்ள இருக்கா கிளீனிங்? ஓ சரி சரி. ஆறுது நம்ம தான் தூக்கிட்டு போடுமா? நீ ஏன் அதை பாக்குற? அவனை பார்த்தோட சிலுத்துக்குது. ஒரு காடை கட் பண்றதுக்கு 1 திரம் சார்ஜ் பண்றாங்க. 5 திரம். கோழி ஒரு இது கட் பண்றதுக்கு 5 திரம். காடை ஒரு இது கட் பண்றதுக்கு 1 திரம். சித்திக் வா. ராபிட் பாரு. ராபிட் ராபிட். இங்க பாரு ராபிட் ராபிட். தனியா வந்து ஜூக்கு போகணும்னு கூட அவசியம் இல்லை. இங்க வந்து நல்லா என்ஜாய் பண்றாங்க கிட்ஸ் எல்லாம். மயில். பச்சை கிளி. வேணாம் 5 திரம் போயிடும். இது ஃபுல்லா வந்து பேரட்ஸ் தான் நிறைய இருக்கு. இதெல்லாம் வளர்க்கறதுக்கு. இது எல்லாமே தம்பி பேரட். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லோ கலர். இது பேர் டாடாய்ஸ். டாடாய்ஸ். ஆமா டாடாய்ஸ். டாடாய்ஸ். ஏய்யா டாடாய்ஸ். டாடாய்ஸ். தம்பி வா வா. ஃப்ரெஷ் காஸ்ட்லி. பரவாயில்ல ஃப்ரெஷ்ஷா வாங்கி சாப்பிட்றோன்னு ஒரு ஃபீல் இருக்குல்ல. அப்படின்னா 25 திரம்ஸா 800 கிராம் 25 திரம்ஸா. கட்டிங் காஸ்ட் வந்து 5 திரம்ஸ் இருக்கு. அப்பனா 3/4 கிலோ பிரைஸி. 3/4 கிலோ வந்து 30 திரம்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம வந்து 18 திரம்ஸ்க்கு வந்து 1.1 கிலோகிராம் ஆகும்.
மாதிரி ஷாப்ஸில் வந்துட்டு நம்ம வாங்கிட்டு வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இங்கேயும் வந்து பார்கின் பண்ணணும். ஒரு ஒரு கடையில் வந்து ஒரு ஒரு ரேட் மாதிரி சொல்கிறாங்க. பார்க்குறாரு அவர். நம்ம ஊர் கோழி கடையெல்லாம் இருக்குல்ல, ஸோ அதே மாதிரியே தான் இருக்குது. எந்த கடையிலுமே வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோ ரஷ்ஷு. வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்தானா புரியல. இவங்கள்ட்ட வாங்கினா கட் பண்ணி தராங்களா? ஆமாம், ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க இவங்கள்ட்ட வாங்கினா. ஏன்னா இவங்களும் உள்ளே வச்சுருக்காங்க. ஆமாம் ஆமாம். அதுவும் இந்த நோம்பு நேரத்தில் எல்லோரும் நிறைய வந்து வாங்குறாங்க. பாருங்கள், பயங்கர நல்லா கூட்டமாக இருக்குது. ஃபேமிலிஸ்லாம் பர்டிகுலராக நிறைய பேர் வராங்க. ஸோ அதனால் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, எவ்வளோ தான் கட் பண்ணுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இஃப்தாருக்குள்ளே அவங்க முடிக்கணும், அதுக்குள்ளே அவங்க போய் நோம்பு திறக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ரஷ் இருக்குது இங்கே. சரி, ஃபைனலாக அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு ஒரு கடை கிளிக் ஆகிடுச்சு. ஸோ நம்ம கொடுத்தாச்சு க்ளீனிங்க்கு. நீங்களும் வந்து ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நிறையா வாங்கி கட்டிடாதீங்க. சப்போஸ் அவங்க க்ளீன் பண்ண முடியலன்னா நமக்கு ரொம்ப சிரமமாயிடும். ஏன்னா உயிர் இதெல்லாம் கட் பண்ணுற அளவுக்கு எவ்வா எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும் அதெல்லாம் பார்க்குறதுக்கு. ஆமாம். ஸோ அதனால் நான் இவங்களே இப்போ சொன்னாங்க நம்ம வேறு என்னென்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம். பார்த்தா கண்டிப்பாக வாங்க தோணும். வேறு ஏதாவது இருந்துச்சு, நாட்டுக்கோழி அந்த மாதிரிலாம் இருந்தால். பட் க்ளீன் பண்ண முடியல அப்படின்னா அது நமக்கு கொஞ்சம் சிரமமாயிடும். ஸோ நாங்களும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்கிறனால ரொம்ப நிறைய வாங்கி கட்டிக்கல. ஸோ நீங்களும் வந்து ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி காடை அந்த மாதிரி ஒரு ஐட்டம் வாங்கி பாருங்கள். எப்படி உங்களுக்கு இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அவங்க க்ளீனிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது கட்டிங் தான் ஒரு விஷயம். கட்டிங் கேரண்டியாக சொல்லிட்டாங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், ஏன்னா வாங்கிடுறோம் ஈஸியாக. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்க ஷாப்ஸு. ஆனால் கட் பண்ணுறவங்க அவங்களுக்குள்ளேயும் வச்சுருக்காங்க கோழிக்கடை மாதிரி. எல்லாமே இருக்க மாட்டேங்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம், காடை இல்லை. நாங்கள் யூஸ்வலாக இப்போலாம் வந்து அதிகமாக சிக்கனா காடையான்னு கேட்டால் காடைக்கு தான் நிறைய ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது. சிக்கன் வந்து அப்பப்போ அக்கேஷனலாக எடுத்துக்கிறது. ஸோ காடை வந்து சிக்கனும் மாதிரியே தான் காடையும் இருக்கும். அதை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்றலாம். ஆமாம், ஒயிட்டில் காண இருக்குது. ஆமாம், வா இங்கே வந்து உட்காந்துக்கலாம். வா உட்காந்துக்கோங்க, ஜாலியாக உட்காந்துக்கலாம். பார்க்கில் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது, ஜாலியாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க அந்த பிளேஸு. ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் என் பையன் வந்து நான் ஒன்று ஆச்சரியப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, கோழி அந்த கட் பண்ணுற க்ளீன் பண்ணுற இடம் அதெல்லாம் நம்ம ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா சில பேரால் டாலரேட் பண்ண முடியாது. ஆனால் இவன் அதுக்குள்ளெலாம் போய் விளாண்டுட்டு வரான். அது வந்து அவன் ஒரு ஃபாரினில் வளர்ந்தான், அந்த ஒரு ஃபீலே இல்லை ஆக்சுவலாக. மாஷாலா, அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அவன்கிட்ட இங்கே நான் வந்து பார்த்தது. ரொம்ப கேஷுவலாக உள்ளே போயெல்லாம் நின்றுக்கிட்டு அவங்கள்ட்டையும் விளையாடிக்கிட்டு அந்த மாதிரி ஒரு இதாக இருந்தான். ஸோ அது நான் வந்து இங்கே வந்து என் பையனை வந்து நான் அது புரிஞ்சுக்கிட்டேன், அந்த டாலரன்ஸ் எப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் நம்ம வளர்க்குறதும் வளர்க்கலாம். அவர் அந்த பாக்ஸ் வச்சுட்டு நிற்கிறாரு இல்லையா, ஸோ அந்த மாதிரி குட்டி குட்டி ஹோல் போட்டு நமக்கு ஒரு பாக்ஸில் கொடுத்துருவாங்க. ஸோ அதை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து வளர்த்துக்கலாம். நாங்கள் இப்போ க்ளீன் பண்ணிட்டோம், க்ளீன் பண்ணி வாங்கியாச்சு. ஸோ இது வந்து நாங்கள் எந்த கடையில் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து நம்பர்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ நாங்கள் வந்து 25ல் க்ளீன் பண்ணோம். அது நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் சப்போஸ் வந்தீங்க அப்படின்னா கடை 25 போட்டு க்ளீன் பண்ணி பாருங்கள். கொஞ்ச நேரத்தில் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. வந்து இங்கே நம்ம புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, 2 கடை இருக்குது. ஒன்று வந்து போல்ட்ரி டேரெக்டாக விற்கிறது, கட்டிங் கிடையாது. பட் வந்து ஒரு இடத்துல கட்டிங்கும் போல்ட்ரியும், அதாவது வந்து கால்நடை இது சொல்லலாம், அந்த சிக்கன்லாம் விற்கிறாங்க இல்லையா, அந்த கடையிலே வந்து சிக்கனும் இருக்குது. பட் நம்ம வந்து வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அவங்க கட் பண்ணுறதுக்கு கிடைக்க மாட்டாங்க. ஏன்னா தான் கடையில் வாங்காமல் நீங்கள் வெளியில் வாங்கிட்டு அது ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ நான் புரிஞ்சது என்ன அப்படின்னா, சிக்கன் மட்டும் தான் கிடைக்கணும். கடைசியில் பார்த்தா அங்கே காடையும் கிடைக்குது. ஆக்சுவலாக அங்கே காடை முடிஞ்சிருச்சு. ஆமாம். ஸோ வந்து இப்போ வந்து அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே கட் பண்ணுற இடத்துல காடை வாங்கினா 6 dirhams கட்டிங் ஃப்ரீ. பட் வந்து வெளியில் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா கட்டிங் வந்து ஒரு காடைக்கு வந்து 1 dirham 2 dirham வரைக்கும் கேட்குறாங்க. ஒரு இடத்துல 3 dirham கூட கேட்குறாங்க. ஸோ அவங்கள்ட்ட வாங்கிக்கிட்டா ஃப்ரீ க்ளீனிங், அப்படி தானே? ஃப்ரீ தான். ஸோ அவங்கள்ட்ட ஆனால் காடை இல்லை அப்படிங்கிறப்ப நம்ம வெளியில் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு இது தான். ஆனால் அப்போ வந்து கட் பண்ணுறது தான் ஒரு ரிஸ்க். அதை நம்ம ஆல்ரெடி சொன்னோமே. ஸோ தான் திஸ் இஸ் த காடை காடை க்ளீனிங் ஃபினிஷ். ஸோ நாங்கள் இதோட வீட்டுக்கு கிளம்புறோம். நீங்கள் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். ஸோ எய்த்தாப்பில் உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு காட்டின மாதிரி ஆடு, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹார்ஸ்லாம் இருக்குது. ஸோ எங்களுக்கு ஆல்மோஸ்ட் இப்போ டைம் ஆகிடுச்சு. ஸோ அசர் ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் இஃப்தாருக்குள்ளே வீட்டுக்கு போகணும். இன்றைக்கி வந்து இஃப்தார் ப்ரிப்பரேஷன் இல்லை, எனக்கு லீவு எனக்கு கிச்சனுக்கு லீவு. ஸோ வெளியில் தான் இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறதுனால. நாங்கள் இப்போ வந்து பக்கத்தில் வந்து நெஸ்டோ போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். சூப்பர் ஜுபைல் போனால் அப்படியே டைம் ஆகிடும். என் பையன் அப்படியே டைம் எடுத்துருவான், அவன் ஜாலியாக விளையாடிக்கிட்டு. ஸோ கீரை மட்டும் வாங்கணும்.
அடுத்த நாளோட மெனு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தண்டிக்கீரை கீரை சாம்பார் ப்ளஸ் காடை ஃப்ரை, அதுதான் நெக்ஸ்ட்டு. ஸோ ஐ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு பெரிய லைக் கொடுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா, இங்கே இருக்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் see you, take care, bye.